ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சுற்றி கோகனட் ட்ரீஸ், இன்னொரு பக்கம் நல்ல சீ வியூன்னு இருக்க ஒரு வில்லாவில் நீங்கள் ஸ்டே பண்ணணுமா? கண்ணுக்கு எட்டின தூரம் கோகனட் ட்ரீஸ் இருக்குதால இது பொள்ளாச்சின்னு நினச்சிடாதீங்க. இது பாண்டிச்சேரி ஆரோவில்ல தாங்க இந்த இடம் இருக்குது. இங்கே இருக்க ரூம்ஸ் எல்லாமே இது போல் பால்கனியோடு இருக்குது. நம்ம பால்கனியில் போய் நின்றுட்டு பேட்ஸோட சவுண்ட்ஸ் அண்ட் சுத்தமான காற்று அப்படின்னு இந்த நேச்சரோட வைபை ரசிக்கலாம். ஃபேமிலி அண்ட் குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டே பண்ணுறதுக்கு இந்த 2 BHK வில்லா கரெக்டாக இருக்கும். கிச்சனுக்கு தேவையான எல்லா திங்ஸுமே இங்கே இருக்குது. குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கப்புள்ஸ் ஸ்டே பண்ணுற மாதிரி செப்பரேட் ரூம்ஸுமே இங்கே இருக்குது. ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு டெரஸில் ஓப்பன் ஹேட், வைஃபை ஃபெசிலிட்டிஸ், கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. இந்த மோகன் ஹோம் ஸ்டேவோட லொக்கேஷன் கரெக்டாக ஆரோவில் பீச்சில் இருந்து ஒரு 400 மீட்டர்ஸ்லேயே இருக்குது. உங்கள் பாண்டிச்சேரி ட்ரிப்புக்கு பர்ஃபெக்ட் ஹோம் ஸ்டேக்கு இந்த வீடியோவில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.